அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம காலை வேலை சிறப்பாக முடிந்தது. சுத்தமாக கூட்டி வேறு அள்ளி போட்டு நம்ம பாய்ஸ்க்கெலாம் ஃபீடு வச்சாச்சு. நம்ம குழம்பு கிண்டுற மாதிரி கிண்டி திங்கிறான். ஏன்னா குழம்பா இருக்குது, உள்ள காய் போட்டு கிண்டி திங்கிறானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ்லாம் வெளியே வச்சாச்சு. உள்ளார ஒரு மாதிரி ரொம்ப ஈரமாக இருக்குது, அதனால் வெளியே போட்டுடலாம். மதியம் வரைக்கும் வெளியே இருக்கட்டும். உள்ளே வந்து இப்போ விட்டோம்னா இன்னும் யூரின்லாம் விட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஈரமாகிடும். வெளியே வச்சுட்டு அப்புறம் உள்ளே விட்டோம்னா உள்ளே அதை உங்களுக்கு காஞ்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தவனுங்க. நம்ம 2 நாளுக்கு முன்னாடி 2 தலைச்சேரி கிடா வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளையாக இருப்பானுங்க. அதான் தலைச்சேரி கிடா. 3 தலைச்சேரி கடை இருக்குது. ஓடுறானுங்க. ஐயோ ஓடாதீங்கடா. அதுக்கு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு 3 தலைச்சேரி வாங்கிட்டு வந்திருப்போம். இந்த இங்கே 2, இங்கே 1. அப்போ அங்கே ஒரு 3 தலைச்சேரி கடை, இங்கே ஒரு 3 கடை, கருப்பை 1, 3, 4, 5, 6, 7, 8. சாப்பிடுங்க, டிஸ்டர்ப் பண்ணல. 8. இதில் பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12. நம்மள்ட்ட இப்போ 12 வெள்ளாட்டு கடை நம்மள்ட்ட 12 இருக்குது. வாவ், சூப்பர். இது வரைக்கும் இவ்வளோ கடை நம்மள்ட்ட இருந்ததே இல்லைங்க. தலைச்சேரி வெள்ளாடு கடை இதுதான் முதல் தடவை நம்மள்ட்ட 12 கடை இருக்குது. இப்போ எல்லாம் நல்லா சிறப்பாக வளர்த்து லாபம் பார்க்கணும். நீங்களும் அது மாதிரி நல்ல கடாயாக தேர்ந்தெடுத்து வாங்கி வளர்த்து லாபம் பாருங்கள். அது எப்படி ஈரமாக இருக்குன்ட்டு அதனால தான் வந்து நம்ம வெளியே விட்டுட்டோம். நல்லா இங்கே விட்டால் அவனு பாட்டு சாப்பிட்டு வேணும் மதியம் வரைக்கும். அதுக்குள்ளே இங்கே வந்து காஞ்சிடும். நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பண்ணையில் வந்து அனைத்து ஆடுகளும் விற்பனைக்கு போட்டிருந்தோம். அங்கே தான் வந்து நான் கிடா எடுத்தேன். எனக்கு கொஞ்சம், அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கும் கேட்டிருந்தாரு. கடைசியில் இங்கே கொடுக்கலன்ட்டாங்க. சரி, பக்கத்தில் எனக்குனால ஒரு 3 குட்டி மட்டும் எடுத்துக்கினாங்க. முதல்ல 1 தான் கொடுப்பேன்னாங்க. அப்புறம் நம்ம எப்படியே பிடிவாதமாக பிடிச்சி 3 குட்டி வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 15 பீஸ் பைப் நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க திருநெல்வேலியிலேருந்து. அப்புறம் அவங்களுக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு நம்மளாம் ரெகுலராக பார்த்து பண்ணி ரூபாய். அப்புறம் பேசி 2 பைப்புக்கு 100 ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு கஸ்டமர் மதியம் பாண்டிச்சேரியிலேருந்து கால் பண்ணாங்க. தொட்டி ஒன்று வேணும்ன்ட்டு. அதை வந்து அளவு எடுத்து காமிக்க சொன்னாங்க. அகலம் எவ்வளோ அளவு எடுத்து காமி, நீளம் எவ்வளோ அளவு எடுத்து காமி. நம்ம வீடியோ காலில் வந்து அளவு எடுத்து காமிச்சிருந்தோம். வீடியோ எடுத்து போட்டோங்க அவருக்கு. அப்புறம் சரி, ஓகே, அவ்வளோ நீளம் அகலெல்லாம் வந்து பார்த்துட்டு சரி பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குனாங்க. சரி, ஓகே, அனுப்பி வச்சிருங்க அப்படின்னாங்க. சிலிக்கான் போட்டாச்சு. சைடில் வந்து சிலிக்கான் போட சொன்னாங்க. ஓகே, அதுவும் போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சிலிக்கான் தண்ணி மேக்ஸிமம் ஒழுகாது. சிலிக்கான் போட சொன்னாங்க. ஓகே, நம்ம சிலிக்கானும் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா வந்து தீனி கொட்டும் போது தேவையில்லை. சரி, ஓகே, தண்ணியும் ஊற்றுனாங்க. அதனால் கொண்டு போய் நம்ம டெலிவரி கொடுத்தாச்சு. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரே ரோஸ் செடி கலராக சூப்பராக இருக்குது. இங்கேருந்து சென்னை தான் சொன்னாங்க. பரவாயில்ல, நம்ம ஊர்லேருந்து சென்னை கூட போகுது அப்படின்ட்டு. அப்புறம் போய் பட்டையில் போய் நம்மளோட ஆர்டர்லாம் சரி என்ன வேலை நடந்துட்டுருக்கு அதையும் போயிட்டு எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எல்லாம் வேலை நடந்துட்டுருங்க. ஓகே.